வணக்கம் என்னருமை 416 சப்ஸ்கிரைபர்களை. இன்றைக்கி சாட்டர்டே, நாளைக்கு சண்டே. பட் நாளைக்கு நாங்கள் வீட்டில் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லைன்ற காரணத்தினால சண்டே ஸ்பெஷலாக நாங்கள் சாட்டர்டேயே கொண்டு வந்திருக்கோம் உங்களுக்காக. வாங்க வெங்கடேஷ் பட் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு என்ன ஸ்பெஷல்னு காட்டுங்க பார்ப்போம். ஓப்பன் பண்ணுங்க. எப்பயும் போல் ஒயிட் ரைஸ், வெள்ளச்சாமி, சிக்கன் சுக்கா, அட்டேங்கப்பா பார்க்க பக்கா, ரசம், முட்டை, சிக்கன் 65. என்ன தலைவர் டெக்கரேஷன் பண்ணியிருக்கீங்க சொல்லவே இல்லை. அப்புறம் கிச்சடி, இது காலையில் செஞ்ச கிச்சடி, எல்லாமே குதிரைவாளி கிச்சடி. பார்க்கவே சப்ஸ்கிரைபர்ஸ் செம விருந்து. யார் யாருக்கெல்லாம் நான்வெஜ் சிக்கன் ரொம்ப விருப்பமோ கிளம்பி வாங்க சப்ஸ்கிரைபர்ஸ், சாப்பிட்லாம். பாய். அப்புறம் மறக்காமல் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.